வெறும் 10 ரூபாய்க்கு பைக் பஞ்சரை சுலபமாக வீட்டில் இருந்தபடியே ஓட்டிடலாம். 196 ரூபாய்க்கு அமேசான்லேருந்து டியூப்லெஸ் டயர் பஞ்சர் ரிப்பேர் கிட்டு வாங்கியிருக்கோம். ஆஃப்லைன் மார்க்கெட்டில் நான் பார்த்தேன், இதே குவாலிட்டியில் 400 ரூபாய் 500 ரூபாய் இருந்தது. கட்ரு கொடுத்துருக்காங்க, க்ளூ கொடுத்துருக்காங்க, 5 ஸ்ட்ரிப்பு, அதுக்கப்புறம் பஞ்சர் கிட்டோட 5 ஸ்ட்ரிப் வந்துடும், மொத்தம் 10. கட் பண்ணுறதுக்கு ஒரு கட்ரு கொடுத்துருக்காங்க. சைடில் இறங்கியிருக்கு. இது எப்படி விட்டுறது? இப்போ நேராக விட்டுறதா இல்லை சைடில் விட்டுறதா? ஈஸியாக தான் இருக்குது. எல்லாம் என்ன குவாலிட்டி கம்மியாக இருக்கா இல்லை இப்படி தான் இருக்குமா? என்ன ப்ரோ, ரொம்ப ஈஸியாக இருக்குது, யாரே வரல. பஞ்சர் ஓட்டுறது எவ்வளோ சுலபம்னு பார்த்துக்குங்க.